வணக்கமே அன்பு சொந்தங்களுக்கு ஸ்ரீ காயத்ரி சர்வீஸ் சென்டர். அதாவது ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, இந்த பேரிங்கை கலட்டுறத நான் இப்படி மேஜிக் பண்ண பேரிங் வரும் அப்படின்னு சொன்னால் அது என்ன நீங்கள் கண்டிப்பாக திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்டில் கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருப்பீங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி மெழுகுபதி பற்ற வச்சா பேரிங் தானாலாம் வராது. அதுக்கு ஈஸியான வேலை என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மெழுகுபத்தி வச்சு நீங்கள் இந்த பேரிங்கை நீங்கள் கலட்டிடலாம். இப்படி குத்துனா கலண்டுற மாதிரிலாம் கேட்க வேண்டாம், சத்தியமாக அதெல்லாம் வராது. இதெல்லாம் சும்மா உங்களை ஏமாத்துற வேலை. இந்த மெழுகுபத்தி நம்ம பிட்டாக இப்போ நம்ம உடச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சிக்கோங்க. அதாவது உங்கள்கிட்ட புல்லர் இல்லை, கலட்ட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் பிட்டாக உடச்சி இந்த ஹோல்ஸ்குள்ளே போட்டு நிரப்புங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேங்கிறது வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலில் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஈஸியாக அந்த பேரிங் நீங்கள் மாற்றிடலாம். பல பேர் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஹோல்ஸ் போட்டு பேரிங் தட்டி கலட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளவர் போட்டுருவாங்க. பட் அந்த வேலையே வேண்டாம். நீங்கள் ஓட்டை போடுறதுக்கு லேத்துக்கு அலையணும், ஃப்ளவருக்கு கடைக்கு அலையணும், பெட்டி கடைக்கு நீங்கள் பக்கத்தில் போனால் வாங்கணும். பீடி வாங்குற காசு தான் இந்த மெழுகுபத்தி. இப்போ இந்த மெழுகுபத்தி நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை நான் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஒரு சின்ன பிட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இதை நான் உள்ளே அமைக்கிக்கிறேன். சின்னதாக தான் உள்ளே போட முடியும். இந்த மாதிரி உள்ளே நசுக்கி விட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பாலிதீன் கவர் வச்சுக்கோங்க, அடியில் ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இதுக்குன்னு ஒரு சாஃப்ட் வச்சுக்கோங்க தட்டுறதுக்கு. இந்த மெல்லிதான ஒரு சாஃப்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதை அடிக்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக கேண்டில் உள்ளே போகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கேண்டிலை உள்ளே போட்டு ஃபில் பண்ணி அடிங்க. இந்த வேலையை நான் 1991 என் ஓனர் சொல்லி கொடுத்த வித்தை இது. மெழுகுபத்தி எடுத்துகிட்டு வா, இப்போ நான் அதை பற்ற வச்சு மேஜிக் பண்ணி கலட்டி காமிக்கிறேன்னு என்னையும் ஒரு பைத்தியக்காரனாக்குறாரு என் ஓனரு. சத்தியமாக பைத்தியக்காரனாக தான் இருந்தேன். எப்போ மெழுகுபத்தி பற்ற வச்சா பேரிங் வந்துடும் அப்படின்னு நான் யோசிச்சுருக்கிறேன். பட் அவர் குருவாச்சே, குரு சொன்னால் நம்பி தானே ஆகணும். அப்புறம்தான் என்கிட்ட கேண்டிலை கொடுத்துட்டு போய் டீ சொல்லு அப்படின்னாரு. டீயை வாங்கிட்டு வரதுக்குள்ளே பேரிங்கை கலட்டிட்டாரு. ஆனால் அது எப்படின்னு எனக்கு கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை. அன்னைக்கெலாம் சிசிடிவி கேமராலாம் கிடையாது என்ன பண்ணார் அப்படின்னு பார்க்குறதுக்கு. ஒரு நாள் இதை எப்படி பண்ணினாங்க அப்படின்னு டீ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவுக்கு பின்னாடி நான் நின்று வாட்ச் பண்ணேன். அவர் கேண்டிலை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணார். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே போட்டு சுற்றி வச்சு தட்டின மாதிரி சவுண்டு தான் கேட்டுச்சு. பட் என்னென்னு பார்க்கல. அதுக்கப்புறமா தான் நான் யூகித்தேன் எப்படி கலட்டியிருப்பாருன்னு. இப்போ நான் அந்த கேண்டிலை கொஞ்சம் கொஞ்சமாக நான் உள்ளே ப்ரெஸ் பண்ண பேரிங் உங்களுக்கு மேல் நோக்கி வர்றது நீங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கலாம். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய தகவல் கண்டிப்பாக நிறையா உங்களுக்கு சேரும். ரொம்பவும் ஃபோர்ஸாக தட்டிட வேண்டாம். ராடு கீழே போய் முட்டி உங்களுக்கு இந்த அடி பிளேட் பாட்டம் உடைய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இந்த கேண்டில் நிறைய பேரிங் மேலே வருது நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்களா? அவ்வளோதான். அழகாக உங்களுக்கு கேண்டில் கீழே நிறைய அதனுடைய ப்ரெஷர் அழுத்தத்தை மேல் நோக்கி உங்களுக்கு கொடுக்கும். அப்போ அந்த மேல் நோக்கி கொடுக்கும்போது இந்த பேரிங் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துடும். அதாவது இதுக்கு ஒரு கதை நீங்கள் சின்ன வயசுலேயே படிச்சிருப்பீங்க. 1ஆவதுல சிறுகல் ஒரு குப்பியில் காகம் கல்லிட்டு தண்ணீர் நிறைந்து காகம் தாகத்தை தணித்து சென்றது அப்படின்னு ஒரு கதையை படிச்சிருப்பீங்க. சிறு சிறு மெழுகுகளாக உள்ளே போட்டு அடிக்க அந்த உள்ளே இருக்கிற பேரிங் மேல் நோக்கி வந்துடும். இவ்வளோதான் விஷயமே.
இப்போ இந்த ஃபேனை நம்ம ஃபிட் பண்ணிடலாம். இந்த பேரிங் வந்து 6000 சைஸு, 6000 வெறும் 6000 6000 சரிங்களா. இந்த பேரிங் புதுசாக நம்ம போட்டு ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எப்போ ஃபேன் வைண்டிங் பண்ணாலும் பேரிங் மாற்ற மறக்காதீங்க. இப்போ நம்ம இது கலட்டும் போது பார்த்திங்கன்னா பின்னாடி எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். இப்போ இதுக்கு நான் வாங்கின பேரிங்கை போட்டுடலாம். அதோடைய நம்பரை உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? 6000. இப்போ இந்த பேரிங் நம்ம இதில் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் சுற்றியோ இல்லை கட்டை சுற்றியோ வச்சு அடிங்க. இந்த மாதிரி ஒரு ஹேமர் வச்சு நீங்கள் அடிக்க வேண்டாம். எம்எஸ் ஆகட்டும் எஸ்எஸ் வச்சு அடிச்சிங்கன்னா பேரிங்கோட பால்டர்ஸ் வந்து உங்களுக்கு விலகிடும். அப்போ ஃபேன் ஓடும்போது கரைச்சிங்க சத்தம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த பேரிங் நம்ம நீட்டாக அடிச்சிட்டோம். ரெண்டாவது இந்த பேரிங் எப்படி கலட்டலாம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி ராட் ஒன்று வச்சுக்கோங்க. இதை சைடில் வச்சு ஒரே ஒரு தட்டு தான், பேரிங் கீழே வந்துடும். இப்போ இந்த பேரிங் நம்ம மாற்றிடலாம். இந்த பேரிங்கோட நம்பர் என்னங்கிறது அதையும் நான் சொல்லிடுறேன். 6202 ரெண்டாம் நம்பர் பேரிங்னு பல பேர் சொல்லுவாங்க. 6202 தெரியுதுங்களா? 6202 சரிங்களா. இந்த பேரிங் இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ நம்ம 6202 அப்படிங்கிற பேரிங் புதுசாக நம்ம எடுத்துருக்கோம். நல்லாவே உங்களுக்கு தெரியும், நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பேரிங் அதே மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கட்டை சுற்றி வச்சு தான் அடிக்கணும். அடிச்சிட்டோம். இப்போ இந்த ஃபேனை வந்து இந்த கோருக்கு பின்னாடி இந்த ஸ்ப்ரிங்கு கம்பல்சரி நீங்கள் போடணும். ஸ்ப்ரிங்கு போட மறந்துட வேண்டாம். ஃப்ரீயாக சுற்றுது. இதுக்கு உண்டான கோர் போடணும். கோர் போட மறந்துட வேண்டாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வேலை பழகும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறதுங்க, ஒரு ஆர்வம், ரொம்ப ஆர்வக்கோளாறில் ஃபேனெல்லாம் ஃபிட் பண்ணிடுவேன். பட் இதை போட நான் மறந்துடுவேன். ஃபேனை ஃபிட் பண்ணிட்டு கனெக்ஷன்லாம் கொடுத்துருவேன். ஓனர் வரதுக்குள்ளே ஓட வச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நினைப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து ஒயின்னு சத்தம் தான் ஒரு ஓடாது. என்னடான்னு கலட்டி பார்த்தா உள்ளே அந்த கோர் நான் போட்டிருக்க மாட்டேன். இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் சீட்டிங் பண்ணுங்கள். உள்ளே போகிறதுக்கு ஈக்குவலாக 3 பக்கம் தட்டுங்க. ஈக்குவலாக 3 பக்கம் தட்டிட்டு ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னாலும் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸ்க்ரூ பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த கரெக்டான ஒரு ஈவனான பேலன்ஸ் உங்களுக்கு தெரியும். ஒரு சைடு பிடிக்குதா என்னங்கிறது தெரியும். ஒரே சைடு நீங்கள் ஃபுல் டைட் பண்ணிட வேண்டாம். எல்லா பக்கமும் நார்மலாக ஈக்குவலாக டைட் பண்ணிவிட்டு வாங்க. இந்த ஃபேனை வந்து 3 சைடு ஸ்க்ரூ போட்டாச்சு. 1 2 1 2 1 2 சரிங்களா. அதே மாதிரி ஈக்குவலாக எல்லா பக்கமும் டைட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபேனை சுற்றி பாருங்கள், சுத்தாது சரிங்களா. ஏன் அப்படின்னா டைட்டாக பிடிச்சிருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா 1 2 3
இப்போ ஃபேன் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா 1 இப்போ உங்களுக்கு ஃபேன் பக்காவாக ஆயிடுச்சு. இப்போ கெப்பாசிட்டி போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ டைட் பண்ணிங்கன்னா ஒரு பக்கம் ஸ்க்ரூ லூஸாக இருக்கும், அதையும் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு ஃப்ரீயாக சுற்றுது. இப்போ நம்ம கெப்பாசிட்டர் கிளாம்பு கெப்பாசிட்டர் போட்டுடலாம். எப்போவுமே பழைய கெப்பாசிட்டர் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் கெப்பாசிட்டரோட ரேட்டு 40 ரூபா தான் வருது. மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் கடையோட நேம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். இந்த கடைக்கு போனால் 4 வருஷம் ஃபேன் சாலிடாக ஓடிச்சு, பக்கத்து கடையில் கொடுத்தேன் 6 மாதத்தில் புகை வந்துருச்சு அப்படின்னு திட்டுவாங்க. ஒன்றும் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு ஒரு 100 ரூபா இல்லை 200 ரூபா கிடைக்கட்டும், ப்ராஃபிட் போதும். ஒரு ஃபேனில் உங்களுக்கு 200 ரூபா கிடைச்சதுன்னா அன்றைக்கி உங்களுக்கு 100 ஃபேன் வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன ப்ராஃபிட்? அதிகமாக தான் இருக்கும். அதனால் எப்பவுமே புதுசாக போட்டு பழகுங்க, பழசை போட்டு பழகாதீங்க. இப்போ நம்ம இது கெப்பாசிட்டர் கிளாம்ப் ஸ்க்ரூலாம் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒயர் வெளியே எடுத்துக்கலாம். மெதுவாக வெளியே எடுங்க. ஒயர் டேமேஜ் ஆகாமல் எடுக்கணும். அவசரப்பட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு குத்திடாதீங்க. முன்னாடி ஒரு சின்ன ஒரு கொக்கி மாதிரி பண்ணி கூட ஒயரை வெளியிடுங்க. இப்போ நம்ம ஒயரை வெளியே இழுத்துட்டோம். இப்போ இதில் வந்து ரன்னிங் ஸ்டார்டிங் இல்லை, இது ஸ்டார்டிங் இது ரன்னிங்காக கூட இருக்கலாம். இது வந்து காமன் தான், எப்போவுமே பிளாக் காமனு. லைன் அடிச்சுட்டு இப்போ நான் செக் பண்ணி காமிக்கிறேன், பார்க்கலாம். இப்போ இந்த கிளாம்புக்கு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலை கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இது பயனுள்ளதாக உங்களுக்கு அமையும். எவ்வளோ பொறுமையாக நீங்கள் பார்த்து உங்கள் ஃபேனை ஹேண்டில் பண்ணி சரி பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு லைஃப் இருக்கும். லைட்டாக பிடிக்குது, லைட் நம்ம தட்டி விட்டுக்கலாம். இப்போ கெப்பாசிட்டி லைன் அடிச்சிடலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நான் ஃபேனுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுற கம்பெனி கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கெல்ட்ரான் கொஞ்சம் நல்லா குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இந்த கெப்பாசிட்டி நான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் இதுவே யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே காமனில் வந்து கெப்பாசிட்டி லைன் அடிக்கக்கூடாது. ரன்னிங் ஸ்டார்டிங்க்கு மட்டும்தான் கெப்பாசிட்டி லைன் அடிக்கணும். இப்போ ரன்னிங் ஸ்டார்டிங் நான் ரெண்டுக்குமே கெப்பாசிட்டி லைன் அடிச்சிட்டேன். ஃபேனோட டைரக்ஷன் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் சுற்றணும், சரிங்களா? இப்போ இப்படி சுற்றக்கூடாது, இந்த பக்கம் தான் சுற்றணும், ரைட் சைடில் சுற்றணும். இப்போ இந்த சாஃப்ட்டு எந்த பக்கம் சுற்றுது அப்படிங்கிறது இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். நான் வந்து இப்போ சீரிஸ் லைனில் போடுறேன். டைரெக்டாக நான் கரண்ட்டு கொடுக்கல. இப்போ காமனில் ஒரு லீடையும் ரன்னிங்லேயே வைங்க. அந்த பக்கம் சுற்றுது, இது ரைட்டில் சுற்றுது, அது லெஃப்டில் சுற்றுது, சரிங்களா? இப்போ வந்து எப்படி சுற்றுதுங்கிறது இப்போ பார்த்துடலாம். இப்போ நமக்கு இந்த ஃபேன் எந்த ஒரு சவுண்டும் இல்லாமல் நீட்டாக சூப்பராக ஓடுது. இவ்வளோ தாங்க வேலையே, சரிங்களா? இந்த மாதிரி அழகாக ஃபிட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேனும் அழகாக ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சேனல் கண்டிப்பாக பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு டவுட்னா நம்ம ஸ்கிரீன் தெரியும் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.